Hello viewers, welcome to Amma Creation. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படினா ஸ்ட்ரீட் ஸ்டைல் மொச்சப்பயிர் மசாலா எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். மொச்சப்பயிர் வந்து 150 கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா மசிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து மொச்சப்பயிர் ஊற வச்ச மொச்சப்பயிரை போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி 5-6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஒரு பேனில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு 1/2 ஸ்பூன், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நீளமாக வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்தை. வெங்காயம் வதங்கணுங்கிறக்காண்டி உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஓகே, நல்லா கிண்டி விட்டுட்டு கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வத்தப்பொடி 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒன்றா நல்லா வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒன்றா. அதுக்கப்புறம் மொச்சப்பயிர் வந்து அவிச்சு வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கோங்க. தண்ணியோடு சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஓகே, நல்லா தண்ணிலாம் வற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து தேங்காய் வந்து போட்டுக்கோங்க. சீவி வச்ச தேங்காய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒன்றா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்துடலாம். நல்லா தண்ணிலாம் இதாகி நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ வந்து மல்லி இலை போட்டுட்டு இறக்கிடலாம். எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். மொச்சப்பயிர் மசாலா, ஸ்ட்ரீட் ஸ்டைல் மொச்சப்பயிர் மசாலா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.